Greetings everyone, welcome back to my channel Mystery and Sparks. Most of us think of trees as silent, but what if I told you trees can talk? That's right. Actually, trees communicate பண்ணது not with words, but with chemicals, signals and even underground networks. And the way they do it will completely blow your mind. அதை பற்றி தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். Let's start with what happens above ground. ஒரு ட்ரீயை இன்செக்ட் அட்டாக் பண்ணும்போது அது சும்மா அப்படியே இருக்காது. ட்ரீஸ் இமிடியேட்டாக கெமிக்கல் சிக்னல்ஸை ஏரில் ரிலீஸ் பண்ணும் டு வார்ன் இட்ஸ் நெய்பரிங் ட்ரீஸ். இந்த ஏர்பார்ன் கெமிக்கல்ஸ் நியர்பை ட்ரீஸ் கிட்ட நான் அட்டாக் ஆகிட்டேன் ஸோ ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லும். அண்ட் கெஸ் வாட், பக்கத்தில் இருக்கிற ட்ரீஸும் டிஃபென்ஸ் மோடில் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், சம் ட்ரீஸ் பிட்டர் கெமிக்கல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும் ஸோ தட் இன்செக்ட்ஸ்க்கு லீவ்ஸோட டேஸ்ட் பேடாக மாறிடும், ஜஸ்ட் இன் டைம் டு ஸ்டாப் த டேமேஜ் ஃப்ரம் ஸ்ப்ரெட்டிங். பட் இட் நாட் ஜஸ்ட் அபவுட் இன்செக்ட்ஸ். ஹீட், ட்ராட் ஆர் ஈவன் ஃபயர்னால ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட ட்ரீஸ் சிக்னல் சென்ட் பண்ணும். இட்ஸ் லைக் எ நேச்சுரல் வார்னிங் சிஸ்டம் தட் கீப்ஸ் த என்டையர் ஃபாரஸ்ட் அலர்ட் அண்ட் ரெடி. பட் ஹோல்ட் ஆன், த மோஸ்ட் மைண்ட் ப்ளோயிங் பார்ட் ஹேப்பன்ஸ் அண்டர் கிரவுண்ட். beneath our feet ஒரு இன்விசிபிள் கம்யூனிகேஷன் நெட்வொர்க் நடந்துட்டு இருக்கு. அந்த மெயின் பிளேயர் இஸ் டைனி ஃபங்கை. ஃபங்கை கனெக்ட் டு ட்ரீ ரூட்ஸ். அதுக்கு சயின்டிஸ்ட் வுட் வைட் வெப்னு ஒரு சூப்பர் நேம் வச்சிருக்காங்க. இது இன்டர்நெட் மாதிரி தான் ஒர்க் ஆகுது. ஆனால் இங்கே டேட்டாக்கு பதிலாக நியூட்ரியன்ஸ், வாட்டர் அண்ட் வார்னிங்ஸ் ஷேர் பண்ணுறாங்க. ட்ரீஸ் ஃபங்கைக்கு ஃபோட்டோசிந்தசிஸில் கிரியேட் பண்ண சுகர்ஸ் கொடுக்கும். இன் ரிட்டன் ஃபங்கை சாயிலில் இருந்து வாட்டரும் மினரல்ஸும் கொடுக்கும். பட் ஹியர் இஸ் த ஹார்ட் வார்மிங் பார்ட். ஒன் ட்ரீ சிக்காக இருந்துச்சுன்னா ஆர் ஏதாச்சும் ஸ்ட்ரகிள் பண்ணுச்சுன்னா நியர்பை ட்ரீஸ் வில் சென்ட் சம் எக்ஸ்ட்ரா நியூட்ரியன்ஸ் டு ஹெல்ப் இட் ரெக்கவர். இட்ஸ் லைக் எ ஃபாரஸ்ட் ஃபேமிலி. எல்லா ட்ரீஸும் சேர்ந்து ஒரு கூட்டமாக ஒர்க் பண்ணி சர்வை பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் யூ ஆர் வாக்கிங் த்ரூ எ ஃபாரஸ்ட், ரிமெம்பர் திஸ்: யூ ஆர் நாட் ஜஸ்ட் சரௌண்டட் பை ட்ரீஸ், யூ ஆர் வாக்கிங் த்ரூ எ லிவிங், பிரீத்திங் அண்ட் கம்யூனிகேட்டிங் கம்யூனிட்டி. நேச்சர் isn't silent, we are just not listening closely enough. உங்கள் தாட்ஸை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் அமேசிங் வீடியோஸ். Until then, relax and enjoy.